ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனிஃபர் ஸ்ரீ புட்டிக். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு என்ன ஸ்பெஷல்னால் பன்னீர் கிரேவி வடி சாதம். இது நான் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு நான் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவாக எடுத்து போடுறேன். இன்றைக்கி நான் இதை எப்படி செஞ்சேன்னாக்கா, ஃபஸ்ட்டு பன்னீரை எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வடை சட்டியில் கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு நல்லா இந்த பொரிஞ்ச மையம், அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி, அதோட கொஞ்சம் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின மையம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கின மையம், அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 பழம் தக்காளி பொடியாக நறுக்கி மிக்சியில் அடித்து அதை கொஞ்சம் இதோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி, அது கூட மட்டன் தூள். இதுக்கு இந்த பன்னீர் கிரேவிக்கு நீங்கள் மட்டன் தூள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக நல்லா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 2 ஸ்பூன் மட்டன் தூள், மல்லித்தூள், அது கூட கொஞ்சம் கறி மசால், அதாவது கரம் மசாலையில் நான் போடுறது கறி மசால் போட்டிருக்கேன். 1 ஸ்பூனு கறி மசால் தூள், இதெல்லாம் போட்டு கூட கொஞ்சம் 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமாலு அந்த தக்காளி அடித்து வச்சு மிக்சியில் அடித்து 3 பழத்தை நல்லா கட் பண்ணி போட்டு அடித்து அதையும் இது கூட நல்லா ஊற்றி நல்லா பச்சை வேகம் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்கி விட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு, அது கூட இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பட்டரை சேர்த்து நல்லா இது மாதிரி கொதிக்க வைங்க. நல்லா சாந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொலன்னு வந்ததுக்கப்புறம் பட்டரை போட்டு நல்லா இது மாதிரி எடுத்து அது கூட கொஞ்சம் மல்லித்தழை நல்லா தூவி விட்டு இது மாதிரி இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதை சாதத்தோடு கொஞ்சமாக போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அப்படி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.